ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு VividTech. இன்னைக்கு எல்லார் மொபைல்லையுமே கார் ரேஸ் கேம் விளையாடுறதுக்கு எல்லாருமே ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஸோ கார் கேம் விளையாடுறவங்க மோஸ்ட்லி விருப்பப்பட்டு விளையாடுற ஒரு கேம் தான் ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேம். ஸோ இந்த கார் ரேசிங் கேம் நிறைய பேர் நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கேம் நிறைய பேர் மொபைலில் இந்த இஷ்யூவுமே இல்லாமல் தான் விளையாட முடியுது. பட் சில பேரோட மொபைலில் இந்த கார் ரேஸ் கேம் சரியாக ஒர்க் ஆகுதில்லை. அதாவது இந்த ஆப் ஐக்கான கிளிக் பண்ணி இந்த கேமை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கேம் ஓப்பன் ஆகலை. இல்லாட்டி ஓப்பன் ஆகுனாலும் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்கப்போ ஆட்டோவாகவே க்ளோஸ் ஆகுது. க்ளோஸ் ஆகுறப்ப ஆப் நாட் ரெஸ்பாண்டிங், சம்திங் வென்ட் ராங், ப்ளீஸ் ட்ரை அகெயின், இந்த மாதிரி யாராவது மெசேஜ் டிஸ்ப்ளே ஆகுது. இல்லாட்டி இந்த ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேஸ் கேமை விளையாடுறப்போ ஸ்டக் ஆகுது, ஃப்ரீஸ் ஆகுது. இதனால் உங்களால் சரியாக இந்த கார் ரேசிங் கேமை விளையாடவே முடியலை. இந்த மாதிரியான இஷ்யூஸ் நீங்கள் உங்கள் மொபைலில் ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேமில் ஃபேஸ் பண்ணுவீங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த இஷ்யூவை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதை நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா இருந்துச்சுன்னா நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் மொபைலில் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பார் ஒன்று இருக்கும். அந்த சர்ச் பாரில் நீங்கள் ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ அப்படின்றத சர்ச் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு இந்த ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேம் டிஸ்ப்ளே ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. போனதுக்கப்புறமா இந்த கேமுக்கு அப்டேட் வந்திருக்குமா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் அப்படின்றத கொடுத்து இந்த கேம் நீங்கள் லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க புதுசாக வெர்ஷன் அடிக்கடி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே அப் டு டேட் இந்த கேமை மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அப்போ தான் எந்த இஷ்யூமே இல்லாமல் நம்மளால் இந்த ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேமை விளையாட முடியும். அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் உள்ள போயிருங்க. போயிட்டு அதில் பாருங்கள், ஆப்ஸ் இல்லாட்டி ஆப் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதையுமே கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. ஆப் மேனேஜ்மெண்ட் லோட் ஆகினதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ அப்படின்றத சர்ச் பண்ணி அந்த கேமை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு ஸ்டோரேஜுக்குள்ளே கிளியர் டேட்டா அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதையுமே கொடுத்து கிளியர் டேட்டாவும் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹோம் ஸ்க்ரீன் போயிருங்க. போயிட்டு அந்த கேமை விளையாண்டு ஒருக்க செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னால் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் எல்லாம் இன்னும் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கிளியர் டேட்டா பண்ணுறதுனால கூட இந்த இஷ்யூ சால்வ் பண்ணிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். அதோடு உங்கள் மொபைலில் பாருங்கள், ஆப்டிமைசர் அப்படின்ற ஒரு டூல் ஒன்று இருக்கும். ஸோ அதையும் ஜஸ்ட் ஒருக்க ஓப்பன் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலையும் ஒருக்க ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டுமே திரும்ப நீங்கள் இந்த ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேமை விளையாண்டு செக் பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் ஒரு ரீஸ்டார்ட் பண்ணுறனால கூட இந்த கேமில் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் சால்வ் பண்ணிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு ஸ்டெப் மூலமாக நீங்கள் ட்ரிஃப்ட் மேக்ஸ் ப்ரோ கார் ரேசிங் கேமில் ஃபேஸ் பண்ண இஷ்யூ கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியும். அது என்ன ஸ்டெப் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.